வணக்கம் வியூவர்ஸ், நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்ஜி ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷினை பற்றி தான் பார்க்க போகிறோம். நமக்கு இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா எல்ஜியிலேருந்து ஒரு 7-8 வருஷமாகவே இந்த மாடல் நமக்கு அவைலபிளாக கிடச்சிக்கிட்டு இருக்கு நமக்கு மார்க்கெட்டில். மற்ற எந்த பிராண்டை கம்பேர் பண்ணும்போதும் இதில் எல்லா ஃபீச்சர்ஸுமே அதிகமாகவும் இருக்குது, ப்ளஸ் ரேட்டும் ரீசனபிளான ரேட்டில் நமக்கு கிடைக்கிது உங்களுக்கு. இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா 7 இயர்ஸில் இன்னமும் எந்த ஒரு ட்ராபேக்கும் இல்லை, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டே இருக்குது நமக்கு. அது மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இதோட 6 மோஷன் இன்வெர்டர் டைரக்ட் டிரைவ் மோட்டார் தான் நமக்கு. 6 மோஷன் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்த கிளாத்தை எப்படி வாஷ் பண்ணணுமோ அந்த மாதிரி மிஷினை வாஷ் பண்ணி கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ சாரீ ஸ்டோன் வச்சது ஜிகினா வச்சதெல்லாம் போடுவோம், அந்த மாதிரி கிளாத்தெல்லாம் நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னாக்க சாரீஸ் அப்படின்னு நம்ம ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாக்க ஆட்டோமேட்டிக்காக அந்த துணியை எப்படி வாஷ் பண்ணணுமோ அந்த மெத்தடில் வாஷ் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ டார்க் வாஷ் கொடுக்குறோம் அப்படின்னாக்க அந்த துணியை எப்படி வாஷ் பண்ணணுமோ அந்த மெத்தடில் வாஷ் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. மிக்ஸ்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்கும், அது நம்ம எல்லாமே கலந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற கிளாத்து. அந்த துணியை எப்படி வாஷ் பண்ணணுமோ அந்த டைரெக்ஷனில் மிஷின் வந்து ஒர்க் பண்ணும் உங்களுக்கு. அதான் 6 மோஷன் சொல்லுவாங்க நமக்கு. அப்புறம் இன்வெர்ட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன இன்வெர்ட்டர் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஃபஸ்ட்டு நம்ம துணியை உள்ளுக்குள்ளே போடுறோம்ல, அந்த துணியோட வெயிட்டை ஃபஸ்ட்டு மிஷின் கால்குலேட் பண்ணிக்கும். அந்த வெயிட்டுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அது மட்டும் தான் எடுத்துக்கும், அது ஓடுறதுக்கு எவ்வளோ கரண்ட் தேவையோ அது மட்டும் தான் எடுத்துக்கும். அதுதான் அந்த இன்வெர்ட்டர் டெக்னாலஜி. இப்போ நீங்கள் துணி இதில் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா மிஷின் நமக்கு ஓடாது, ஆட்டோமேட்டிக்காகவே அலாரம் சவுண்ட் கேட்க ஆரம்பிக்கும். அதனால் நமக்கு மிஷினோட லைஃப்பும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். டைரக்ட் டிரைவ் மோட்டார், அதான் 6 மோஷன் இன்வெர்ட்டர் டைரக்ட் டிரைவ்னு சொல்லுவாங்க. டைரக்ட் டிரைவ் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க மிஷினோட மோட்டாரோட சேர்ந்து ட்ரம்மு டைரெக்டாகவே நமக்கு ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அதனால் வைப்ரேஷன் நாய்ஸ் லெவல் நமக்கு இருக்கவே இருக்காது உங்களுக்கு. ரொம்ப சைலண்ட்டாக ஓடும் மிஷின், அந்த ஒரு ஆப்ஷனும் இதில் வந்துடும். அதான் 6 மோஷன் இன்வெர்ட்டர் டைரக்ட் டிரைவ்னு சொல்லுவாங்க. இந்த ஃபீச்சர் வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த பிராண்ட்லேயுமே கிடையாது உங்களுக்கு. அப்படியே மேபி இருக்குது அப்படின்னாலும் ரேட் வந்து ரொம்ப கூட வரும் உங்களுக்கு. இவங்க 6 kgலேயே ரொம்ப பெட்டரான மாடலாக போட்டுக்கிட்டு இருக்காங்க நமக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் நமக்கு ஸ்டீமரோடே கிடச்சிடும் நமக்கு. ஸ்டீமர் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளாவி வச்சு துணி துவைப்போம்ல, அந்த அளவுக்கு இதில் வாஷிங் குவாலிட்டி கிடைக்கும். இந்த ஸ்டீமரில் வந்து நீங்கள் அலர்ஜி கேர், பேபி கேர் 2 ப்ரோக்ராம் கொடுத்துருப்பாங்க. இப்போ அலர்ஜி கேர் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாக்க வெறும் 1 லிட்டர் மட்டுமே தண்ணி எடுத்து நீராவி மூலமாக நம்ம ஷர்ட்டில் உள்ள கரையெல்லாம் போய் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நமக்கு நல்லா வாஷ் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. இந்த ஸ்ட்ரீம் வாஷ்லாம் பார்த்திங்கன்னா எல்லா பிராண்ட்லேயும் பார்த்திங்கன்னா 9 kg அண்ட் அபோவில் தான் நமக்கு ஒர்க் பண்ணுவோம் நமக்கு. இது நம்ம எல்ஜியில் 6 kgலேயே நமக்கு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அந்த ஒரு ஸ்பெசிஃபிக்காக இந்த ஆப்ஷன் இருக்கிறதுனால நீங்கள் வெள்ளாவி வச்சு அதாவது ஒயிட் ஷர்ட்லாம் நீங்கள் போட்டு துவைக்கிறீங்க அப்படின்னா ஹைஜீனிக்காக இருக்கும் நமக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறையா வைரஸ், பாக்டீரியா, அது கொரோனா டிசீஸ் அந்த மாதிரிலாம் நமக்கு நிறையா நோய் தொற்றுகள்லாம் வருது. அந்த மாதிரி துணியெல்லாம் நீங்கள் தாராளமாக அலர்ஜி கேரில் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு 99% ஹைஜீனிக் வாஷ் கிடைக்கும் உங்களுக்கு இதில். அந்த ஒரு ஆப்ஷனும் வந்து நமக்கு இதில். அது மட்டும் இல்லாமல் இப்போ உள்ள மாடலில் நியூ வெர்ஷனில் 5 ஸ்டார் ரேட்டிங் லேபிளோட கொடுத்துட்றாங்க. ரொம்ப கரண்ட் யூனிட் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் ஓடப்போகுது. அந்த இன்வெர்ட்டர் டைரக்ட் டிரைவ் மோட்டாருக்கு 10 இயர்ஸ் வாரண்ட்டி வந்துடும் நமக்கு. இது இல்லாமல் இதில் நம்ம அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா NFC கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம மொபைலேருந்து மிஷினுக்கு NFC மூலமாக கனெக்ட் பண்ணிக்கிட்டு நம்ம தாராளமாகவே மொபைல் மூலமாக கூட நீங்கள் மிஷினை ஆப்ரேட் பண்ணிக்க முடியும் உங்களுக்கு. மித்தபடி எல்லா வாஷிங் மிஷின்லேயும் உள்ள நார்மல் ப்ரோக்ராம் தான் உங்களுக்கு. ஃப்ரண்ட் லோடிங் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடல் நல்ல மாடல் நம்பர்னால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். FST 1006ZNL நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான மாடல் இன்வெர்ட்டர் டைரக்ட் டிரைவ் மோட்டார். நீங்கள் நம்பி வாங்கலாம். 10 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது இந்த மிஷினுக்கு. Thank you viewers.